வெல்கம் டு நித்யாஸ் கிச்சன். இந்த வீடியோவில் சிக்கன் சுக்கா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிக்கன் சுக்கா செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு தக்காளி, 3 வரமிளகாய், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே வெந்தயம், சோம்பு, மூணு வரமிளகாய், எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கணும். ஆனியன் நல்லா வதங்கினோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கினோடனே அதில் சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அதோட சால்ட் சேர்த்துக்கோங்க. அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாலாம் நல்லா சிக்கன் மேலே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்தோடனே 2 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ஆனோடனே எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. சுவையான சிக்கன் சுக்கா தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.